பிளாக் ஆடம் படம் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ஆடமோட இனிஷியல் கிரிட்டிக் ரிவ்யூஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லீக் ஆயிருந்தது. கிரிட்டிக்ஸ்லாம் இந்த படத்தோட ஸ்பெஷல் பிரீமியர் அப்போ இந்த படத்தை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா படம் உண்மையாகவே நல்லா இருக்கு, ஒன் ஆஃப் த பெஸ்ட் சூப்பர் ஹீரோ ஃபிளிக்னு வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்துட்டு ரிவ்யூ பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ரிவ்யூஸ்னால நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக ஆடியன்ஸும் இந்த படத்தை நல்லா ப்ரொமோட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க வார்னர் ப்ரோஸ் டிஸ்கவரியிலேருந்து. இந்த சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட மேஜர் ஸ்ட்ரென்த் அந்த கிரிட்டிக்ஸ் வந்து என்னென்ன லிஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரென்த் வந்து பார்த்தீங்கன்னா ராக் தான். ராக்னாலே ஸ்ட்ரென்த் தானடா அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ராக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து பல வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா உழைச்சிட்டு இருக்காரு. இது ராக்கோட ட்ரீம் ப்ராஜெக்ட்னு வந்து பார்த்தீங்கன்னா அவர் நிறைய ப்ரெஸ் மீட்ல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. அண்ட் ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா விஎஃப்எக்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக ரெண்டர் ஆகி அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஃபைனல் அவுட் எடுத்துருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட எந்த ஒரு சீக்வன்ஸுமே மொக்கையா விஎஃப்எக்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி தான் கிரிட்டிக்ஸும் ரிவ்யூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. விஎஃப்எக்ஸில் ரொம்பவே டோன்டாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து போயிருக்கு. ஸோ அந்த வகையில் விஎஃப்எக்ஸ் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. குவாலிட்டி வைஸும் சரி ஸ்டோரி வைஸும் சரி ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா படம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இது சம்மந்தப்பட்ட ப்ரெஸ் ரிலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ராக் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா முன்னாடி இருந்த நிர்வாகம் வந்து எங்களுக்கு எந்த வகையிலும் கிரியேட்டிவ் ஃப்ரீடம் கொடுக்கல. அண்ட் முன்னாடி நடித்த சூப்பர்மேனை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு ரீகாஸ்ட் பண்ணுறதுக்கான எல்லா பிளான்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்த நிர்வாகம் வச்சிருந்தாங்க. பட் இப்போ இருந்த சேஞ்சஸ்னால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இருக்கிற வார்னர் ப்ரோஸ் டிஸ்கவரி வந்து எங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெஸ் ரிலீஸை வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கம்பெனி சேஞ்சஸ்னால வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டிசிக்கு ஒரு பிரைட்டான ஃபியூச்சர் இருக்குன்னு சொல்லலாம். டிசி ஃபேன்ஸ் நீங்களும் இந்த படத்துக்கு என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்களோட தாட்ஸை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த படம் ராக்கோட ஃபுல் எஃபோர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்கு. அதோட ஒரு வெளிப்பாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட விஷுவல் எஃபெக்ட்ஸ் நல்லா இருக்கிறதும் அப்படின்னு சொல்றாங்க. ரீசெண்டாக கூட இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 தடவை வந்து ரீஷூட் பண்ணியிருக்காங்க. நிறைய புது சீக்வன்ஸ் ஆட் பண்ணிருக்கு. அண்ட் இந்த படத்தோட ஷார்ட்ஸ் எல்லாத்தையும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட அவுட்புட் எப்படி இருக்கு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நாளைக்கு யாரெல்லாம் போய் இந்த படத்தை பார்க்க போறீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸையும் கீழே கமெண்ட்ல சொல்லிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை கிளிக் வரட்டா மாமே.